தவளையும் தன் வாயால் கெடும் ஒரு கிராமத்தின் ஆற்றங்கரை குளத்தில் 2 தவளைகள் வசித்து வந்தன. அதில் ஒரு தவளைக்கு நல்ல எண்ணமே கிடையாது. எப்போது பார்த்தாலும் மற்ற உயிரினங்களை பார்த்து பார்த்து பொறாமைப்படும். ஒரு நாள் அது தனது நண்பனிடம், நாமும் ஆமை போல பெரிய உயிரினமாகி விடலாமா? அப்படி நாமானால் மற்ற உயிரினங்களும் நம்மை கண்டு தலை வணங்கும் என்றது. அதற்கு அந்த இன்னொரு தவளை, நீ சொல்வதும் சரிதான், ஆனால் நமது உடல் பெரிதாக வளராதே என்று கூறியது. முயற்சி செய்பவர்களுக்கு எல்லாம் கூடும், நாமும் ஆமையை போல ஆக முயற்சி செய்வோம் என்று சொல்லியது அந்த பொறாமை பிடித்த தவளை. பிறகு அது மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள் இழுத்தது. அத்துடன் உள்ளே இழுத்து முச்சைத்தம் பண்ணிக்கொண்டு இன்னும் இன்னும் மூச்சை உள்ளே இழுத்தது. அப்படித்தான் இது போதாது. அதன் துர்புத்தி நண்பனான இன்னொரு தவளையோ தனது நண்பன் செய்த தவறை மேலும் மேலும் தட்டி கொடுத்து, நண்பா, இன்னும் இன்னும் மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டே இரு. அந்த பொறாமை கொண்ட தவளையோ தனக்கு நேரப்போகும் கதியை அறியவில்லை. அதன் பயனாய் இறுதியில் தனது வயிறு வெடித்து இறந்தது. அது மேலும் மேலும் காற்றை உள்ளுக்குள் இழுத்து தனது உடலை பெரிதாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டே இருந்தது. நீதி பொறாமை என்பது அனைத்து தீய குணங்களுக்கும் அண்ணன். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா அது வீணான ஆசைகளுக்கும் முயற்சிகளுக்கும் இடம் தந்து இறுதியில் ஒரு மிகப்பெரிய ஆபத்தையும் உருவாக்கி தந்துவிடும். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.